Hi friends, welcome to MAHA's channel, MAHA BePositive. ஸோ நம்ம இன்றைக்கி நார்த் இண்டியன் தாலி பண்ண போகிறோம். ஸோ பிஃபோர் தட் நான் வந்து எப்பயும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ட்ரிங்க் குடிக்கிறது வழக்கமாக வச்சுருக்கேன். ஸோ அப்போ தான் எனர்ஜெட்டிக்காக சூப்பராக நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து அமலா ஜூஸ் குடிக்கிறேன். இது வந்து இன்ஸ்டன்ட் பவுடர் காதியிலேருந்து வாங்கினது. அமலாவில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், அதே சமயம் நமக்கு உடம்புல வந்து டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் அமலா ஜூஸ் குடிக்கிறேன். ஸோ குடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் பயங்கரமாக ஏறிடுச்சு, பயங்கர ஹாட்டாக இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்களேன், அந்த பேம்பு மேட்லாம் போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து நமக்கு வெளிச்சம் இருக்குது. ஸோ பயங்கரமாக. ஸோ 11:30 நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே இப்போ சமைக்க எல்லாம் ஃபுல்லாக தயார் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து இந்த பொட்டல் சப்ஜி வந்து பண்ண போகிறோம். ஸோ பிஃபோர் தட் ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நான் அமலா ஜூஸ் குடிச்சிக்கிறேன். ஸோ டெல்லியில் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஃபுல் பீக்கில் போய்கிட்டு இருக்குது. பயங்கரமாக டெம்பரேச்சர் ஏறிட்டே இருக்குது. ஸோ குக் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு லிக்விட் எடுத்துகிட்டு குடிச்சிக்கிறது வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி சமையல் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ இந்த வெஜிடபிளோட பேர் வந்து பொட்டல்னு சொல்லுவாங்க, பொருவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள். இது மாதிரி கட் பண்ணிக்கணும், ரெண்டாக கட் பண்ணிட்டு இது மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வெஜிடபிளோட நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி. இது வந்து ஒரிசாவிலையும் செய்வாங்க, பெங்காலிலையும் செய்வாங்க. ஸோ வந்து ரொம்ப டேஸ்டியான இதை வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது நான் கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து நான் இந்த ரெசிபியை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து டைஜஷனுக்கும் இந்த சப்ஜி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வெறும் கடாயில் ஃபஸ்ட்டு இந்த கட் பண்ணதை ஃபஸ்ட்டு குக் பண்ணிடணும். அதாவது ஒரு 90% வந்து இந்த ஆயிலே வந்து குக் பண்ணிடணும் இந்த சப்ஜியை. ஸோ நல்லா வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இவங்க வந்து கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, நான் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நல்லெண்ணெய் கடலெண்ணெய், அது போட்டு தான் வந்து சமைப்பேன். ஸோ இதை நல்லா மூடி வச்சிடலாம் நல்லா குக் ஆகிறதுக்குள்ளே. ஸோ இந்த நார்த் இந்தியாவில் பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து உருளைக்கிழங்கு இருக்கும். அது வந்து ஆல் டைம் சப்ஜி. அவங்களுக்கு வந்து எல்லா டிஷ்லையுமே கீரையில் கூட வந்து உருளைக்கிழங்கு இருக்கும். ஸோ நான் உருளைக்கிழங்கு இது பண்ணிக்கிறேன். ஒரு தண்ணியில் வந்து 4 கேஷ்யூ நட் ஊற வச்சுருக்கேன். இது வந்து வாட்டர் மெலான் சீடு, அதாவது தர்பூஸ் சீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து இந்த டிஷ்ஷில் தேவைப்படும். ஸோ அதையும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சீரகம், கொஞ்சம் பூண்டு போட்டு வேக வச்சுருக்கேன் டால்காக. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேகுது. ஸோ இந்த இதில் பர்னரில் வந்து இந்த பொட்டல் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இது நல்லா ஃப்ரை ஆகணும், எண்ணெயிலே ஃபுல்லாகவே வந்து குக் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண முடியும். கொஞ்சம் நேரம் அதை வந்து குக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து இதெல்லாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு, மற்ற ஜிஞ்சர் கார்லிக், மற்ற இதெல்லாம் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து குக் ஆனால் போதும். ஸோ இதை பார்த்திங்கன்னா ஸோ மசாலாவுக்கு வந்து இப்போ வந்து நம்ம இதை ஊற வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் தயிர், அது இல்லாமல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இதெல்லாம் தேவைப்படும். ஸோ வந்து இது கொஞ்சம் நேரம் ஊறின முந்திரி பருப்பு, இந்த வாட்டர் மெலான் சீடு இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே வந்து தர்பூஸ் சீடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இது ரெண்டும் வந்து கொஞ்சம் நேரம் ஊறணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு 2-3 ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பாருங்கள், இது செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு வானலில் வந்து நம்ம வந்து எண்ணெய் போட்டு வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரைஸ்க்கு கூட சாப்பிடுவாங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுடலாம். பெங்காலிஸில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரைஸ்க்கு கூட இந்த சப்ஜியை சாப்பிடுவாங்க. பட் கரெக்டான காம்பினேஷன் வந்து ரொட்டிக்கு தான். சப்பாத்தி ஃபுல் காக்கில் சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஜீரகத்தூள் போடுறேன்,
தனியாத்தூள், அதாவது நம்மளுடைய கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். சால்ட் போடுறேன், இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஸோ அந்த லாக்டவுன் ரெசிபீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம்பிளாகவும் இருக்கணும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கணும், அதே சமயம் நியூட்ரிஷியஸாகவும் இருக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கணும், நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு டிஷ்ஷஸ் இது மாதிரி ட்ரை பண்ணுறோம். ஸோ நார்த் இந்தியா ரெசிபீஸ்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னாக்கா அந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இன்னொரு இந்த இது வதக்கணும் இல்லையா, அதை தனியாக வச்சுட்டு அதை ஆற விட்டுடலாம் கொஞ்சம் நேரம். அதுக்குள்ளே வந்து தயிரில் வந்து இந்த முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து நம்ம அந்த வாட்டர் மெலான் சீடு வச்சுருந்தோம் இல்லையா, அதை ரெண்டையும் போட்டு நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடு நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி, அதாவது காய்ந்த வெந்தய இலைகள், இதெல்லாம் தான் அதோடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இந்த ரெசிபியோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே பார்த்திங்கன்னா அந்த கஸ்தூரி மேத்தி, அந்த வாட்டர் மெலான் சீடு, அதுதான் வந்து அந்த இந்த டிஷ்கே வந்து ஒரு ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட்டான இது கொடுக்குறது. ஸோ அது ரெண்டும் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அதே இதுலேயே திருப்பி நான் வந்து அந்த மசாலா வதக்கி வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு நம்ம வந்து வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதே வானலில் தான் நான் வந்து திருப்பியும் குக் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்மளே தான் எல்லா பாத்திரமும் கழுவணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே தான் ஒன் பாட் குக்கிங் அந்த மாதிரி தான் அதையே கழுவி திருப்பி யூஸ் பண்ணுறப்ப நமக்கு பாத்திரமும் அதிகமாக சேராது. இதுவும் வந்து ஒரு டிப் தான். ஸோ அதே வானலில் திருப்பி கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை போட்டு ஜஸ்ட் லைட்டாக வதக்கிக்கலாம். இது ஏற்கனவே குக் ஆனதுனால நம்ம திருப்பி வந்து குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு அதாவது நம்ம அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியெலாம் வந்து ஆட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து அது ஒரு கொதி போடணும், அவ்வளோதான். ஸோ இதில் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சுகர் போடுறோம். ஸோ நார்த் இந்தியன் ஐட்டம்ஸ்னாவே உங்களுக்கு தெரியும், அதில் வந்து சுகர் கண்டிப்பாக இருக்கும் அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து நல்லா குக்கான அந்த பொட்டல் காய், அதாவது பொருவல் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெஜிடபிளை வந்து சேர்த்துடலாம். ஸோ அந்த காய்க்குள்ளே வந்து இந்த மசாலா வந்து இறங்கணும். அதுக்கு வந்து 2 நிமிஷம் ஆகும். உருளைக்கிழங்கு வேக வச்சு அந்த உருளைக்கிழங்கையும் வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ பக்கத்துலேயே வந்து நான் அது கொஞ்சம் குக் ஆகிறதுக்குள்ளார நான் வந்து சாலட் ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து சாலட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து அந்த நம்ம கேஷ்யூ நட் பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம இந்த சப்ஜியில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இதை ஆட் பண்ணி ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து அந்த கொஞ்சம் மேலே அந்த ஒரு பபிள் வந்தோடனே நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டு இதை வந்து அந்த ரெசிபி வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து ரெடி, சூப்பரான பெங்காலி ஒடிசா ஸ்டைல் பொட்டல் பொருவல் சப்ஜி வந்து ரெடி. ஸோ வேக வச்ச டால் ரெடியாக இருக்குது. ஸோ சாலடுக்கு எல்லாமே வாஷ் பண்ணி தூள்லாம் எடுத்துகிட்டு, இந்த தூளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. ஸோ எடுத்து வச்சுட்டு ஸோ மீதியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாலட் இப்போ ரெடி பண்ணணும். குக்கரில் ரைஸ் வச்சுட்டேன் நான். ஸோ இப்போ வந்து இதில் வந்து டாலுக்கு வந்து தாளிக்கணும், அவ்வளோதான். ஸோ தேவையானதெல்லாம் போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் அதெல்லாம் போட்டு ஜஸ்ட் அந்த டாலில் வந்து நம்ம சேர்க்கணும். ஸோ இதில் வந்து லைட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நார்த் இந்தியன் தாலியில் பார்த்தீங்கன்னா சாலட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டது ரொம்ப நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே சம்மரில் வந்து இந்த சாலட் வந்து சாப்பிட வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சளி பிடிக்காமல் இருக்கணும், நமக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம அதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம், சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். நான் சப்பாத்தியும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ நார்த் இண்டியனோட சிம்பிள் லன்ச் மெனு இன்றைக்கி. ஸோ இதில் வந்து இப்போ ஒன்றே மட்டும் ஆட் பண்ண போகிறேன். சாப்பிட்றப்ப வந்து அது மேலே வந்து லைட்டாக நம்ம வந்து சால்ட் போட்டுட்டு, இது எப்போ சாப்பிட்றோமோ அந்த டைமில் தான் பண்ணணும், இல்லைன்னா வந்து அது வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்டுரும். ஸோ இந்த மிளகுத்தூள், குக்கும்பருக்கு மேலே, இந்த ஆனியன், இந்த கேரட், இதுக்கு மேலெல்லாம் வந்து சாப்பிட்ற டைமில் வந்து மிளகுத்தூள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ரைஸ், டால், நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ண டால், ஸோ சப்பாத்தி, ஸோ அதுக்கு வந்து ஒரு பொட்டல் கிரேவி.
ஸோ இது வந்து ஒரிசா ஸ்டேட்டில் வந்து பண்ணுற ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இது கண்டிப்பாக இந்த வெஜிடபிள் கிடச்சிதுன்னா இது பண்ணி பாருங்கள். இது கிடைக்கல அப்படின்னாக்கா, ஸோ இந்த வெஜிடபிள் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதை வந்து கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான அந்த கிரேவியை வந்து செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட்ஸில் வந்து அந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். நீங்கள் என்ன லஞ்ச் பண்ண இன்றைக்கி பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். வீட்டில் இருந்தே நம்மளால் என்னென்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிற வீடியோஸ் வேறு குக்கிங் மட்டும் இல்லாமல் வேறு ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வீடியோஸில் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதெல்லாம் வந்து 1 by 1 நான் வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். So be positive, stay happy always. Bye.